வெல்கம் டு கரிஷ் நேத்ராஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான நார்த் இந்தியன் டிஷ் கச்சோடி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். கச்சோடிக்கு தேவையான டோ ரெடி பண்ணிக்கலாம். தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு 1 கப், 2 கப் மைதா, 4 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 1 டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, 1 டீஸ்பூன் ஓமம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உங்கள் கிட்டக்க கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் மல்லித்தலை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம், மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம், 1 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆயில் மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள். அப்படி பிடிச்சி கரெக்டாக வந்துச்சுன்னா அது கச்சோடி ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம், ஓமம் ஆட் பண்ணிக்கலாம், கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா பசஞ்சாச்சு. இது ஒரு 1/2 hour அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 1/2 hour மாவு நல்லா ஊறிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கு மாவு. இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணலாம். ஸ்டஃபிங்க்கு 2 பெரிய உருளைக்கிழங்க வேக வச்சு துருவி எடுத்துக்கோங்க. 2 வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. சாட் மசாலா 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லியை இடித்து எடுத்துக்கோங்க. சாட் மசாலாவும் கஸ்தூரி மேத்தி ஆப்ஷன் தான். அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இடித்து வச்ச மல்லி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. சாரி, கடலை மாவு சொல்ல மறந்துட்டு. இப்போ கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவு பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. துரி வச்ச உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி பண்ண ஸ்டஃபிங்கே இந்தமாரி பால் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. மாவை இந்தமாரி பால் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. பால் மாதிரி இருக்க மாவை இந்தமாரி கிண்ண மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்சு ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இதேமாரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் செஞ்சாச்சு. இப்போ நம்ம இது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு வேக வைங்க. நம்ம கச்சோடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்துடலாம். நம்ம
கச்சோடி ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.